அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த H2 பார்த்த உடனே நம்மளும் எப்படா சூப்பர் பைக் வாங்கலாம்னு சொல்லி ஆசை வந்துருச்சு. எனக்கு நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பைக் வாங்கணும் அதாவது சூப்பர் பைக் இன்லைன் 4 சிலிண்டர் பைக்கை வாங்கணும்னு ஆசையாக இருந்திருப்போம். ஸோ அந்த கவலைப்படாதீங்க டிடிஎஃப், நம்ம வந்து லடாக் முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு ஸ்டண்ட் பைக்கை ரெடி பண்ணுறோம். சரிங்களா, ஸ்டண்ட்டு நல்லா பழகிட்டு அப்படியே வந்து ட்ராக்லையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூப்பர் பைக் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் இன்லைன் 4 சிலிண்டர் பைக் நம்ம வீட்டில் நிற்கும், வேறு லெவல் பண்ணுறோம்.